வீட்டில் உள்ள காய்களை வச்சு இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு கிரேவி செஞ்சு காட்டுறேன். இது சப்பாத்திக்கும் தோசைக்கும் ரொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்டாக இருக்கும்பா. வெயிட் லாஸ் இருக்கும்போது அடிக்கடி இந்த கிரேவியை செஞ்சு சாப்பிடுங்க. வெயிட் லாஸுக்கும் ஹெல்ப் பண்ணும்பா, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன். சட்டி கொஞ்சம் சூடாகட்டும். சட்டி கொஞ்சம் சூடாயிடுச்சுப்பா. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் கரகப்பில் போட்டு 2 பச்சை மிளகாய் கீரி இருக்கேன், அதை 2 போட்டுக்கிடுவோம். மீடியமான வெங்காயம் பெருசாக நறுக்கியிருக்கேன், அதை இதில் போட்டுக்கிடுவோம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கியிருக்கு. 2 மீடியமான தக்காளி நறுக்கியிருக்கேன், அதை இதில் போட்டுக்குவோம். இதை வதக்கிடுவோம்ப்பா. நல்லா தக்காளி நல்லா மசஞ்சிருச்சுப்பா. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா போட்டுக்குவோம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம். 1 ஸ்பூன் மிளகாப்பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி. மசால் வடை பச்சை வடை போகணும், வதக்கிக்கிறோம். இப்போப்பா நான் கொஞ்சம் பச்சை பட்டாணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்குருவோம். ஒரு 150 கிராம் பீன்ஸ் நறுக்கியிருக்கேன், நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கியிருக்கேன், இதே மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு கேரட் நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் நீளமாக முள்ளங்கி நறுக்கியிருக்கேன், இதையும் போட்டுக்குவோம். இப்போ எல்லாத்தையும் இதை ஒரு வதக்கிடுவோம். நல்லா வதக்கியாச்சு. முட்டைக்கோஸ் இருக்குது, அதையும் போட்டுக்கிடுவோம். இது குடமிளகா, இது கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கியிருக்கேன், இதையும் போட்டுக்குவோம். காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். கலந்துக்குவோம் எல்லாத்தையும் மசாலோட. கொஞ்சோண்டு காலிஃப்ளவர் வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். இதையும் ஒரு கிளறி விட்டுக்குவோம். இப்போ எல்லா காயையும் நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சுப்பா. இப்போ காய் வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். காய் வேகட்டும், ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக விடுவோம். முந்திரி பருப்பு போட்டுக்குவோம். 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன், இதையும் இதில் போட்டுக்குருவோம். மிக்சியில் போட்டுக்குருவோம். இப்போ இதை உங்களுக்கு மிக்சியில் அடித்து கொண்டு வரேன். இப்போப்பா தயிரையும் முந்திரி பருப்பையும் உங்களுக்கு மிக்சியில் அடித்து கொண்டு வந்துட்டேன். நல்லா பேஸ்டாக இருக்குது. இப்போப்பா நம்ம காயை 10 நிமிஷம் வேக விட்டோம், நல்லா வெந்திருக்கும். ஓப்பன் பண்ணிக்க. காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம தயிரும் முந்திரி பருப்பு அடித்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். தயிரும் முந்திரி பருப்பு அடிச்சதுனால கிரேவி ரொம்ப டேஸ்ட்டு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. இதை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ கேஸு ஆஃப் பண்ணிடுவோம், பவுலில் மாற்றிக்கிறோம். இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சுப்பா. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குப்பா. உங்கள் வீட்டில் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். அம்மாப்பா உங்களுக்கு கிரேவி செஞ்சுருக்கேன், சப்பாத்தியும் செஞ்சுருக்கேன். நான் உங்களுக்கு இதை சாப்பிட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு ஏற்கனவே நான் சப்பாத்தி உங்களுக்கு எப்படி சாஃப்டாக செய்யணும்னு உங்களுக்கு அம்மா சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் அதை வச்சு பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குப்பா. கிரேவி ரொம்ப டேஸ்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அம்மா செஞ்சது உங்களுக்கு ஹெல்த்தியாக தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்கள் வீட்டில் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்